எல்லாருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத் டு எவ்ரி ஒன். இன்றைக்கி நேச்சர் டாக்குக்கு ஒரு சின்ன ஒரு ரெப்டைல் அனிமலை பற்றி பேசணும்னு நான் ஆசைப்பட்றேன். நம்ம எல்லாருக்கும் சின்ன வயசில் ஒரு ஸ்டோரி தெரியும், அப்படி தானே? நான் சின்ன வயசில் இருக்கிறப்போ அந்த ஸ்டோரி ரொம்ப பிரசித்தமாக இருந்துச்சு. என்னென்னா, இந்த முயலும் இன்னொரு அனிமல் என்ன வரும் அதில்? ஆமாம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, ஆமையில் பல வகை இருக்குது போல இருக்குது. அது எனக்கு நேற்று தான் தெரிய வரும். ஏன்னா நான் ஹேர் அந்த டாபிக் இப்படி தான் இருக்குது. ஹேர் அண்ட் டார்டாய்ஸஸ் சம்திங் இருக்கும், சரிங்களா? எனக்கு நேற்று தான் உண்மையிலே டிஃப்ரென்ஸ் தெரியும். டார்டாய்ஸ்னால் வேறு, டர்ட்டில் வேறுன்னு. ஏன்னா இங்கிலீஷில் இது சிங்குலர் ப்ளூரல் அது மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா, அதுமாதிரி சரி இது எல்லாம் ஒன்றா தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அதுலேயும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் ஆமையை பற்றி உங்ககிட்ட சில ஃபேக்ட்ஸ், சில அதிசயமான காரியங்களை பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். இந்த ஆமைகளில் மிக முக்கியமாக இன்றைக்கி நம்ம கடல் ஆமைகளை குறித்து பார்க்கலாம். கடல் ஆமையும் இருக்குது, நிலத்தில் உள்ள ஆமையும் இருக்குதுங்களா. ஸோ இந்த கடல் ஆமைகளுக்கு தான் டர்ட்டில்னு சொல்கிறாங்க, நிலத்தில் உள்ள ஆமையை டார்டாய்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த டார்டாய்ஸ்க்கும் டர்ட்டிலுக்கு குள்ளேயும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்களா. அதோடைய ஓடுனுடைய அமைப்பு, அவருடைய கால்கள், புரிஞ்சுங்களா, அதனுடைய கால்களின் அமைப்பு எல்லாத்துலேயும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா கடலில் உள்ள ஆமைகள் நீந்த மாத்திரம் தான் செய்யணும், நிறைய நேரம் எது செய்யணும், அது நீந்த செய்யணும். ஆனால் நிலத்தில் உள்ள ஆமை பார்த்திங்கன்னா காடுகளில் வாழும், நிறையா திக் வெஜிடேஷன் இருக்கிற மரச்செடி கொடிகளுக்கு இடையிலக்குள்ளே வாழ்கிற ஆமைகள் இருக்குது. நான் என்னுடைய நினப்பில் என்ன, ஆமைனா வெறும் தண்ணிக்குள்ளே தான் கிடக்கும், கிணத்துல கிடக்கும், குளத்தில் கிடக்கும்னு. காடில் வாழ்கின்ற ஆமைகளும் இருக்குன்றதா. அப்படி சொல்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 450 வெரைட்டிஸ் ஆஃப் ஆமை இருக்குது. கடலில் இருக்கிறதும் நிலத்தில் இருக்கிறதும் சேர்த்து 450 வெரைட்டிஸ் இருக்குதுங்களா. நீங்கள் நிறைய நியூஸ் பேப்பரில் வாசிக்கலாம். நிறைய பேர் இன்றைக்கி கூட நம்ம மிஷன் ரிப்போர்ட்டில் அவங்க ஒரு அப்ஜெக்ஷனபிள் சப்ஸ்டன்ஸை கடத்தினால ஜெயிலுக்கு போனாங்க. சில நேரத்தில் சில ஆமைகளை கடத்தினாலும் அது சட்டத்தின்படி தண்டனைக்குரிய சட்டமாக என்ன செய்கின்றது இருக்கின்றது, புரியுதுங்களா? ஸோ அவ்வளோ தூரம் ஆமை ப்ரெஷியஸாக என்ன செய்ய சில நேரத்தில் காணப்படுகின்ற. சில ஊரில் என்ன பண்ணுறாங்களோ அதை கடவுளாக கும்பிடுறாங்க. சிலவங்க அதை லக்கி, அவங்களுக்கு அதை ஃபார்ச்சூனாக என்ன செய்கிறாங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஆமைகள்லாம் கடத்தப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம், புரியுதுங்களா? நான் சொன்னது போல் 450 ஸ்பீசிஸ், வெரைட்டிஸ் இருக்குது ஆமைகளில். இன்றைக்கி நம்ம இந்த கடல் உள்ள ஆமையை பற்றி மிக முக்கியமாக நம்ம படிக்கலாம், சரிங்களா? இந்த ஆமைன்னு நினச்சாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஸ்லோ, வேறு ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். வேறு என்ன நமக்கு ஞாபகம் வரும்? வீரமாக நடந்து போகும். ஏதாவது எதிரி வந்தால் என்ன பண்ணும்? உள்ளே போய் ஒழிச்சிக்கும், அப்படி தானே? அதோடைய கை கால் தலையெல்லாம் டபக்குன்னு உள்ளே போயிடும். வெளியில் என்ன செய்யும், அந்த ஓடு மாத்திரம் தான் காணப்படும். அந்த ஆமையுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா மேலே உள்ள ஓடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 போனால் ஆனதுங்களாம். 50 போனு சேர்ந்து அவ்வளோ கடினமான ஒரு போனை என்ன செய்கின்றது ஆனது. கீழே உள்ளது பார்த்திங்கன்னா அதோட கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்களாம். இந்த ரிட்ராக்டபிள் கேப்பபிலிட்டி பார்த்திங்கன்னா கடல் உள்ள ஆமைகளுக்கு கிடையாது. இதான் ஒரு ஆச்சரியம். நம்ம நினைப்பு இல்லாமல் என்னது, ஆமைனா ஏதாவது ஒன்று நம்ம தொட போனாலும், நம்மளை பக்கத்தில் போனாலும் என்ன செய்யும், டப்புக்கும் தலையும் கையும் காலையும் என்ன செய்யும், உள்ளே இழுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கடல் உள்ள ஆமைகளுக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது. ஏன்னா இயற்கையாகவே கடலில் அது எப்போவுமே தலை வெளியே இருக்கணும். அந்த காலை ஃப்ளாப்ரான்னு சொல்கிறாங்க. அது என்ன செய்யணும், நம்ம போட்டிங் போகிறப்ப பார்த்திங்கன்னா இருக்கும்ல, அந்த துடுப்பு மாதிரியே தான் என்ன செய்யும், ஃப்ளாட்டாக அப்படியே கொஞ்சம் விரிந்து இருக்கும். அதனால் என்ன செய்ய முடியும், நீந்தவும் அதனுடைய டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணவும் முடியும். ஸோ அதனால் கடலுள்ள ஆமைகளுக்கு அந்த கேப்பபிலிட்டி கிடையாது. சரி, அடுத்து வேறு என்ன உங்களுக்கு ஞாபகம் வரும்? எல்லோரும் பீச்சுக்கு போவீங்க, அப்படி தானே? பீச்சுக்கு போய் என்ன பார்ப்பீங்க? தண்ணியை பார்ப்பீங்க, நண்டு ஓடுதான்னு பார்ப்பீங்க, நண்டு பிடிக்க பார்ப்பீங்க. வேறு என்ன ப்ரூஸ், நண்டு பிடிச்சிருப்ப நீ கண்டிப்பாக தெரியும். வேறு என்ன பார்த்துருக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா? நான் ஒரு தடவை ஏதோ ஐ ரிமெம்பர் இன் மை டீப் மெமரி, நான் ஒரு தடவை ஏதோ ஆமை அந்த வந்துட்டு போகிறதான் பார்த்தேன். அது முட்டை இடுறத நான் என்ன செய்யலை, பார்த்ததில்லை. ஆமைகள் பார்த்திங்கன்னா கடலில் முட்டையிடாது, கடலில் தான் வாழுது. கடல் ஆமைகள் கடலில் தான் வாழுது. ஆனால் கடலில் என்ன செய்ய முடியாது, முட்டையிட முடியாது. அது முட்டை என்ன செய்யும்னா
ஷோருக்கு வந்து தான் என்ன செய்யும், முட்டையிட்டு போகுமா. இதனுடைய கேரக்டர் என்ன செய்கிறாங்க, அதனுடைய என்ன சொல்கிறது, அந்த பிஹேவியரை அதுக்கு தான் அரிபாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய பேர் ஸ்பானிஷில் அதனுடைய அர்த்தம் என்னென்னா கம்மிங் ஹோமா சம்திங் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இந்த அரிபாடா பிஹேவியர் அப்படின்னா என்னென்னா, ஒரு வகையான ஆமைகள் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் வருங்களாம். லட்சக்கணக்கில் வந்து அது ஒரு ஷீஷோரை வந்து செலக்ட் பண்ணுச்சுன்னா அதனுடைய வாழ்நாள் முடிகிற வரைக்கும் அது எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கடலில் இருந்தாலும் சரி, இட் வில் கம் பேக் டு த ஷீஷோரை முட்டையிடுறதுக்கு வேண்டி. புரியுதுங்களா? ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அப்படியே மொத்தமாக வந்து அதனுடைய கால்கள், அந்த அந்த கால்கள் நம்ம சொல்லிக்கலாம், நம்முடைய ஈஸி ஐடென்டிஃபிகேஷனுக்கு வேண்டி அதை வச்சு அந்த மண்ணை தோண்டி தன்னுடைய முட்டையை இட்டு அதை அழகாக என்ன செய்யும், மூடி வைக்குமா. அப்படியே விட்டுட்டு போயிடாது. நம்ம அப்படி தான் நேரத்தில் சோம்பேறித்தனப்பட்டு பாதி வேலை பண்ணுவோம், பாதி வேலை பண்ண மாட்டோம். ஆனால் ஆமைகள் இப்படி கிடையாது. எவ்வளோ தூரம் அந்த முட்டையை தன்னால் பாதுகாக்க முடியுமோ அதை என்ன செய்யுமா, அது செய்யுமா. ஆனால் முட்டையிட்டு அதை மறைத்து வைத்துட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வந்து என் குட்டிகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற பார்க்குற வேலையை அதுக்கு என்ன செய்யாது, கிடையாது. போனதான் அந்த குட்டிகள் தானாகவே குஞ்சு பொரித்து அந்த மண்ணால் மூடப்பட்டிருக்கும், அதையும் தோண்டி இந்த குட்டிகள்லாம் என்ன செய்யும், குட்டி ஆமைகள்லாம் வெளியே வந்து கடலுக்குள்ளே, நேராக கடலுக்குள்ளே தான் போகுங்களாம். புரியுதுங்களா? இது ஒரு பிஹேவியர், ஆமையோட பிஹேவியர். அப்புறம் இன்னொரு பிஹேவியர் பார்த்தோன்னா, ஆமைக்கு பல மைல் தூரம் இது ட்ராவல் பண்ணுங்க. எவ்வளோ? பல மைல் தூரம் இதனால் ட்ராவல் பண்ண முடியும். இதில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க சயின்டிஸ்ட் எல்லாம். ஒரு ஆமை என்ன செஞ்சுருக்காங்க, ட்ராக் பண்ணியிருக்காங்க. அது என்ன ட்ராக் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆமை வந்து அது பேர் லெதர் பேக் டர்ட்டில்னு சொல்கிறாங்க. கடலில் உள்ள ஒரு டர்ட்டில். இது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 10,000 மைல். புரியுதுங்களா? ஒரு வருஷத்துக்கு 10,000 மைல் ட்ராவல் பண்ணியிருக்குங்களா. 10,000 மைலில் நம்ம பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 13,000 கிலோமீட்டர். புரியுதுங்களா? 13,000 கிலோமீட்டர்னால் இந்த ஓஷன்லேருந்து அந்த ஓஷனுக்கு, அந்த ஓஷன்லேருந்து இந்த ஓஷனுக்கு என்ன செய்யுது, அது ட்ராவல் பண்ணுது. ஸோ ஆமைகள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா கடலில் இருக்கும் பொழுது அது அதிகமாக நீந்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. அப்புறம் இன்னொரு ரெக்கார்டு என்ன பண்ணியிருக்குன்னா, டீப்பஸ்ட் டைவ். இப்போது மனுஷனால், ஈவன் நம்ம சப்மெரின்ஸ்னால கூட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2,000 அடியும் கூட சொல்ல முடியாது, மோர் தென் ஒரு 1,000 ஃபீட்டுக்கு மேலே நம்மளால் போக முடியாது. ஏன்னா ப்ரெஷர் என்ன செய்யும், அதிகமாகும். மேபி டீப்பஸ்ட் டைவ் வந்து ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு போயிருக்காங்க, 7,000 ஃபீட்ஸ் வரைக்கும்லாம் போயிருக்காங்க. புரியுதுங்களா? ஒரு உயிருள்ள ஒரு அனிமல், அது மனுஷனாக இருக்கட்டும், ஒரு மிருகமாக இருக்கட்டும், உயிருள்ள அனிமல் வந்து டீப்பஸ்ட் டைவ் பண்ணது என்ன சொல்கிறது, ஆமை தான் அதிகமாக டீப்பஸ்ட்டாக டைவ் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, நீந்தக்கூடிய அளவில் மேலேயும் வர முடியும், அவங்களால கீழேயும் போக முடியுன்ற அளவில் பார்த்திங்கன்னா அந்த ஆமை வந்து கிட்டத்தட்ட 4,000 அடி வரைக்கும் கீழே போய் நீந்தி ரொம்ப நாளாக அதனால் அந்த கடலுக்கு அடியில் இருக்க முடியும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் பார்த்திங்கன்னா, இந்த ஆமை வந்து இப்போ வந்து ஒரு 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 டாபிக் ஆஃப் கன்சர்ன் மாதிரி, புரிஞ்சுங்களா? ஏன்னா ஆமைகள் அழிந்து வந்துக்கிட்டே இருக்குது, அழிந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அதுக்கான முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா மனுஷங்க தான். புரியுதுங்களா? எப்படி இந்த உலகத்தில் நம்ம வாழும்பொழுது ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் எதிரியோ, ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன்தான் என்ன சொல்கிறது, ஒரு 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 தடையாகவோ இல்லை ஒரு பாதகமாகவோ இருக்க முடியுமோ, அந்த பாவப்பட்ட அனிமலுக்கும் யார் தான் பாதகம்? நம்ம தான். மனுஷன் தான் என்ன செய்கிறான், அதை வேட்டையாடுறான், அதை கடத்துகிறான், அதை கொல்றான். அது மாத்திரமல்ல, நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்கு, நம்ம யூஸ் பண்ணுற தகாத பொருட்கள் எல்லாம் கடலில் நம்ம போடுறது நிமித்தமாக ஆமைகள் என்ன செய்யுது, அதை சாப்பிட்டு சாகக்கூடிய நிலைமை என்ன செய்கின்றது, ஆகின்றது. சரிங்களா? இதில் எனக்கு 3 முக்கியமான ஒரு காரியம் எனக்கு ஆமைக்கிட்ட வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது. முதலாவது காரியம் பார்த்திங்கன்னா, ஆமைகள் அழுமா. ஆமைகள் they will cry அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அதை அழுகிறது கிடையாதான். அதுக்கான அர்த்தம் என்னென்னா, இந்த ஆமைகள் பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே இருக்கிறப்பவும் சரி, வெளியிலையும் வரப்போ, வெளியில் எப்போ வரும், முட்டையிடுறதுக்கு மாத்திரம்தான் வரும். சரிங்களா? அதுக்கு மாத்திரம்தான் வரும். அப்போ ஆமைகளுடைய கண்களில் பார்த்திங்கன்னா
இந்த என்ன சொல்கிறது சுரப்பி, அந்த கண்ணீர் சுரப்பி என்ன செய்யும் இருக்குங்களாம். சரிங்களா? அந்த கண்ணீர் சுரப்பியில் என்ன செய்யும், அது கண்ணீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். அதோடைய கண் பார்த்துருக்கீங்களா? அழகாக இப்படி 2 சைடு இருக்கும். அதோடைய கண் அடிக்கடி இப்படி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும். அது ஒரு ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. இது பண்ணல, அந்த பவர் பாயிண்ட் பண்ணல. அந்த கண்ணிலேருந்து வருகின்ற கண்ணீர் பார்த்தீங்கன்னா மீன்ஸ் அந்த சுரக்கிற அந்த சுரபியிலேருந்து வர அந்த டியர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்ணீர் மாதிரியே இருக்குங்களா. ஆனால் உண்மையில் ஆமை வந்து கண்ணீர் வடிக்கிறது கிடையாது. அது அதனுடைய நேச்சுரல் ப்ராசஸ், அது நேச்சுரலாக இருக்கக்கூடியது. அது ஏன் அப்படி இருக்குது? அதில் ஒரு முக்கியமான காரியம் என்னென்னா, அதனுடைய கண்ணீர் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணியோட 2 மடங்கு அதிகம் உப்புத்தன்மை இருக்குங்களாம். கடல் தண்ணியோட அதனுடைய கண்ணீர் வந்து 2 மடங்கு உப்புத்தன்மை காணப்படுமா. ஏன்னா அதனுடைய உடம்புல பார்த்திங்கன்னா நமக்கு மாதிரி கிட்னி கிடையாது. எப்படி நம்மளுடைய உடம்புல இருக்கிற அதிகமான உப்பை வெளியே கொண்டு வரோம் கிட்னி மூலியமாக, ஆமைகளுக்கு கிட்னி கிடையாது. அதனுடைய எக்ஸ்க்ரீட்டரி ஃபங்க்ஷன் வந்து அவ்வளோ என்ன சொல்கிறது அவ்வளோ மெச்சூர்டானது கிடையாது. ஸோ அதனால் இதன் மூலியமாக தான் தன்னுடைய உடம்புல இருக்கிற உப்புத்தன்மையும், புரியுதுங்களா, கடல் உள்ள உப்புத்தன்மையும் சமன் பண்ணுங்களாம். சரிங்களா? உடல் உள்ள உப்புத்தன்மையும் கடல் உள்ள உப்புத்தன்மை என்ன செய்யும், சமன் பண்ணும். சரிங்களா? இந்த ஒரு கேரக்டர் என்னென்னா, இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது, புரியுதுங்களா, நிறைய நேரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும், கெட்ட விஷயங்களும் காணப்படும். ஆனால் நம்ம நிறைய நேரத்தில் கெட்ட விஷயங்கள் நம்மக்கிட்டே வச்சுக்கிட்டே நம்ம இருக்கணும்னு நினைப்போம். அப்படி இருந்தோம்னா கடைசியில் என்ன ஆகும், இப்போ நம்ம கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், உப்பு சேர்ந்து கடைசியில் நம்ம பாடியே ஃபெயிலியர் ஆயிடும். அதே போல் தான் இந்த ஆமையை போல் என்ன செய்யணும், அது பார்க்குறப்ப கண்ணீர் விடுற மாதிரி இருக்கும், ஆனால் உண்மையில் கண்ணீர் விடுவது கிடையாது. புரியுதுங்களா? அப்பப்போ அந்த கெட்ட ஹேபிட்ஸ் நம்ம என்ன செய்யணும், நம்ம களைவதற்கு நாம் என்ன செய்யணும், நாம் பார்க்க வேண்டும். சரிங்களா? இன்னொரு காரியம் மாத்திரம் நான் சொல்லிவிட்டு நான் முடிச்சிடுறேன். இந்த ஆமைகள் பார்த்திங்கன்னா அதனுடைய மெயின் அட்ராக்ஷன் எப்படி எப்படி கடல்லேருந்து கரைக்கு வருதோ, அதே போல் கரையிலேருந்து கடலுக்கு போகிறதுக்கும் ஆமைக்குரிய மெயின் அட்ராக்ஷன் பார்த்திங்கன்னா மூணோட வெளிச்சங்களாம். புரியுதுங்க? நிறைய ஆமைகள் அதனால தான் இரவு நேரத்தில் வந்து குஞ்சு பொரிக்கிறதுக்கு முட்டை இடுவதற்கு வரும். புரியுதுங்களா? அதனுடைய மெயின் அட்ராக்ஷன் த லைட் ஃப்ரம் த மூன். புரியுதுங்களா? நீங்கள் கடற்கரைக்கு போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்த இரவு நேரத்தில் முழு நிலா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கடலை பார்ப்பதற்கு. புரியுதுங்களா? அந்த மூனை வச்சு தான் இந்த ஆமை என்ன செய்யும், ஃபோட்டோ டாக்டிக் விஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இட் அட்ராக்ட்ஸ் டுவர்ட்ஸ் த லைட் ஆஃப் த மூன். அப்படி தான் என்ன செய்யும், அதனுடைய மூமெண்ட்ஸே இருக்குங்களா. புரியுதுங்களா? அதே போல் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது பார்த்திங்கன்னா வேதாமம் என்கின்ற அந்த வெளிச்சத்தில் நாம் என்ன செய்யணும், அது அட்ராக்டான பிள்ளைகளாக நாம் என்ன செய்யணும், நாம் காணப்பட வேண்டும். அவ்வளோ அறிவில்லை அந்த ஆமைக்கு. ஆனாலும் பார்த்திங்கன்னா நான் சொன்னது போல் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ வருஷமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்துக்கு முட்டை இட்டுச்சோ அதே இடத்துக்கு தான் திருப்பி வந்து இடுமா. வேறு புது இடத்துக்குலாம் என்ன செய்யாது, போகவே போகாதான். அதே போல் நாம் வாழ்க்கையில் நாம் பிறந்திருக்கோம், நம்முடைய நோக்கத்தை, அந்த பரலோகத்தின் நோக்கத்தை நாம் எப்பவுமே விடாத பிள்ளைகளாக நம்ம இருக்கணும். அது மாத்திரமல்ல, அது வேதாமம் என்கின்ற அந்த வெளிச்சத்தை நாம் எப்பவுமே அதை ஃபாலோ பண்ண நிச்சயமாக அந்த சரியான நோக்கத்தை நம்மளால் அந்த சரியான இடத்த நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்மளால் அடைய முடியும். இதன் மூலிமா அந்த ஆமை மூலிமா, அந்த சிறிய கிரியேச்சரான ஆமையின் மூலியமாகவும் ஒரு பெரிய பாடத்தை ஆண்டவர் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுத்துருக்கின்றார். அதே போல் நாம் இந்த ஆமையினுடைய காரியங்களையும் நாம் யோசித்தவர்களாக இதிலிருந்து நாம் கற்றுக்கிட்ட காரியங்களையும், புரியுதுங்களா, வேதாமத்தை பின்பற்றுவதாக இருந்தாலும் சரி, நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த கெட்ட குணங்களை களைவதாக இருந்தாலும் சரி, நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக பரலோக ராஜ்யத்தை அடைவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.